ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கோம். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னா, நான் இன்றைக்கி ஆன்லைனில் வந்துட்டு ஹேர் ட்ரையர் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதை வந்துட்டு இன்றைக்கி நம்ம அன்பாக்ஸ் தான் பண்ண போகிறோம். அதோட ரேட் பார்த்தீங்கன்னா ₹845. இது வந்துட்டு பிளாக் கலர் தான், எனக்கு பிடிச்ச கலர். ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காலேஜுக்கெல்லாம் வந்துட்டு யூஸ் ஆகும்ல, ரொம்ப யூஸ் ஆகும் மார்னிங்கில். நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா, இதோட கம்பெனி வந்துட்டு நோவா கம்பெனி தான். இதை நான் உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாம் பார்ட்டாக கழட்டி கொடுத்துருந்தாங்க. அது எல்லாத்தையும் செட் பண்ணிட்டு நான் வந்துட்டு ட்ரை பண்ணேன். என் ஹேரை வச்சு ட்ரை பண்ணல, என் சிஸ்டரோட ஹேரை வச்சு தான் நான் ட்ரை பண்ணேன். ஸோ வந்துட்டு நல்லா லாக் பண்ணிவிட்டு ப்ளக் போட்டு ஸ்விட்ச் போட்டு நான் பார்த்தேன். என் தங்கச்சிக்கு வந்துட்டு குட்டி முடிதான்ல, அவளுக்கு வந்துட்டு நல்லா ட்ரை பண்ணி பார்த்தா சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை பாய்.